வணக்கம் நண்பர்களே, இது தமிழ் நண்பன் சர்க்கட் சேனல். இப்போ நம்ம பார்க்க போகிறது மெட்ராஸ் ஹைகோர்ட் ஜாப் சம்மந்தமான ஒரு சில விஷயங்கள் தான். என்னென்னா, நியூ நோட்டிஃபிகேஷன் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க அடிக்கடி. நம்மளும் மார்ச் எண்டில் ஏப்ரல் 1 வரும் அப்படின்ற விஷயத்த மீண்டும் மீண்டும் அழுத்தம் திருத்தமாக சொல்லிக்கிட்டு தான் இருக்கோம். கண்டிப்பாக வந்துடும், உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அப்படின்றது கொடுத்துருவாங்க. பட் நோட்டிஃபிகேஷன் வருதுன்றதை விட இந்த ஜாப் நேச்சர் அப்படின்றத ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தெரிஞ்சுங்க. இந்த ஜாப் அப்படின்றது எல்லாராலையும் செய்ய முடியுமா அப்படின்னா கொஞ்சம் கஷ்டம்தான். அதாவது கொஞ்சம் ரொம்ப டிஃபிகல்ட்டாக தான் இருக்கும். ஜாபு, ஒர்க்கிங் டைமு, ஜாப் நேச்சருமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக தான் இருக்கும். நார்மலாக இப்போ ஒரு கவர்மெண்ட் ஜாபில் போயிட்டு உட்காந்துட்டோன்னா நமக்கு வேலையே இல்லை, ஜாலியாக போயிட்டு ஜாலியாக வரலாம். அந்த மாதிரி டிபார்ட்மெண்ட் அப்படின்றது கோர்ட்டு டிபார்ட்மெண்ட் கிடையாது. ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு ஹெவி ப்ரெஷர் இருக்கும், ஹெவி ஒர்க் இருக்கும். என்னால் பண்ண முடியும் அப்படின்றவங்களால் மட்டும்தான் இந்த ஒர்க்கில் நீடித்து இருக்க முடியும். ஏன் இதை நம்ம சொல்கிறோம் அப்படிங்கிற ஒரு ரீசனையும் சொல்லிடுறேன். ஏன்னா இப்போ ஒரு குரூப் 2 கேண்டிடேட்ஸ் ஆர் குரூப் 4 கேண்டிடேட்ஸ், இல்லை வேறு எக்ஸாமுக்கு நான் ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன், ஒரு எஸ்எஸ்சி போடுறேன், ஒரு டேன்வாஸ், வேறு எந்த எக்ஸாம்ஸ் இருந்தாலும் சரி. ஸோ நான் வேறு எக்ஸாமுக்கு ட்ரை பண்ணுறேன், ப்ளஸ் கோர்ட் நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சு, நான் அப்ளை பண்ணிவிட்டேன், நான் அதுக்காக போய் எழுதுகிறேன், அதுக்காக போய் அட்டன் பண்ணுறேன் அப்படின்னு யாரும் வர வேண்டாம். ஜாப் நேச்சரை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுங்க. இருக்கிறதுலையே ரொம்ப ரொம்ப கஷ்டமான வேலை செய்ய வேண்டியது கோர்ட்டு ஜாபில். ஜாப் நேச்சர் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதையெல்லாம் தாண்டி என்னால் செய்ய முடியும் அப்படின்ற கேண்டிடேட்ஸ் மட்டும் தயவு செஞ்சு அப்ளை பண்ணுங்கள். ஏன்னா என்ன ஆகிடுது அப்படின்னா, எல்லோரும் அப்ளை பண்ணிடுறீங்க. அப்ளை பண்ணிவிட்டு எக்ஸாம்ஸ் பார்த்தீங்கன்னா மற்ற எக்ஸாமை விட ரொம்ப ஆவரேஜ் கொஷினாக தான் இருக்கும், ரொம்ப பிலோ கேட்டகிரி கொஷினாக தான் இருக்கும், ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும் எக்ஸாம். அவ்வளோ ஈஸியான ஒரு எக்ஸாமை எல்லோரும் குரூப் 2 குரூப் 4 கேண்டிடேட்ஸ் எல்லோரும் கிளியர் பண்ணிடுறீங்க. பண்ணிவிட்டு என்ன ஆகுதுன்னா, ஜாபு ஜாயின் பண்ணதுக்கப்புறம் ரிசைனிங் லெட்ரு போகிறேன், 1 மணி நேரத்தில் ரிசைன் பண்ணவனும் இருக்கான், 1 வாரத்தில் ரிசைன் பண்ணவனும் இருக்கான். இது என்ன சொல்கிறது, அது இந்த எக்ஸாமுக்காகவே வெயிட் பண்ணுவாங்களா? வேறு குரூப் 2ல் பாஸ் பண்ண முடியல, குரூப் 4ல் பாஸ் பண்ண முடியல, மற்ற எக்ஸாமில் ஒரு அன்லக்கி பர்சன் ஒருத்தர் இருப்பார், அவரு MHC ஜாபுக்கு போயிட்டார் அப்படின்னா அவர் கண்டிப்பாக அந்த ஒர்க்கை ஃபுல்ஃபில்லாக என்ன வேலை கொடுத்தாலும் செய்கிறதுக்கு ரெடி அப்படிங்கிற ஒரு ஆளுக்கு இந்த வேலையை கொடுங்க அப்படின்றத சொல்கிறேன். நான் அப்ளை பண்ணும்போது நல்லா ஜாலியாக அப்ளை பண்ணிவிட்டு, ஓகே கவர்மெண்ட் ஜாப் மாதிரி தான் இருக்கும், வேலை ஈஸியாக தான் இருக்கும், ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி நினச்சிக்கிட்டு நீங்கள் கோர்ட்டுக்கு போவீங்க. பட் உங்களுக்கு ஜாப் நேச்சர் அப்படின்றது சுத்தமாக பிடிக்காத மாதிரி இருக்கும். இல்லை, போயிட்டு அரை மணி நேரத்தில் ரிசைன் பண்ண ஆளுங்களுமே எனக்கு கால் பண்ணி சொல்லுவாங்க, இந்த மாதிரி நான் போனேன் சார், எனக்கு சுத்தமாக பிடிக்கல, நான் உடனே ரிசைனிங் லெட்டர் கொடுத்துட்டு வந்துட்டேன். ஓகே, அது என்னென்னா நீங்கள் பெருமையாக நினச்சிக்கிறீங்க, அதை நான் கெத்து, நான் போனேன், ரிசைன் பண்ணிட்டேன், வந்துட்டேன் அப்படின்னு. பட் அந்த இடத்துக்காக ஒருத்தர் போட்டி போட்டுக்கிட்டு, ஒருத்தர் அதை ஃபீல் பண்ணிக்கிட்டு, இந்த வேலை கூட நம்மளால் செய்ய முடியல, இந்த வேலைக்கு கூட நம்மளால் எலிஜிபிள் ஆக முடியலையே அப்படின்னு ஒரு சிலர் வருத்தப்படுவாங்கள்ல, அந்த மாதிரி ஆளுங்களுக்கு நீங்கள் முன்னாடியே விட்டு கொடுத்துர்லான்றேன். இவங்க வெயிட்டிங் லிஸ்ட்டு போடுறாங்க, நான் போடலைன்னு சொல்லலை. பட் வெயிட்டிங் லிஸ்ட்டு என்ன தான் போட்டாலுமே அந்த வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்கிறவங்கள எடுக்கிறதுக்கு லேட் ஆகும். ஸோ இந்த மாதிரியான சுச்சுவேஷனை நம்மளாக ஏன் க்ரியேட் பண்ணணும்? கேண்டிடேட்ஸ் ஆனால் நம்ம தானே நம்மளால் இந்த வேலை செய்ய முடியும், செய்ய முடியாது அப்படின்றது நமக்கு தானே தெரியும். இப்போ நான் எஸ்ஐ போடுறேன் அப்படின்னாலும் அதுவே சேம் அதே ப்ரொசீஜர் தான். நீங்கள் எஸ்ஐ எக்ஸாம் எழுதினாலும் சரி, பிசி எக்ஸாம் எழுதினாலும் சரி, மற்ற எக்ஸாமுக்கு படிக்கிறவங்க நான் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறேன்ற பேரில் தயவு செஞ்சு வேறு எக்ஸாமில் இன்டர்ஃபியர் ஆகாதீங்க. நான் இப்போ எஸ்ஐ எக்ஸாம் அட்டன் பண்ணுறேன்னா நான் ஃபிசிக்கலி ஃபிட்டாக இருக்கணும், என்னால் ஃபிசிக்கலாக எல்லாமே பண்ண முடியணும். அப்படி முடிஞ்சால் மட்டும் போய் எக்ஸாம் எழுதுங்க. நான் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறேன்னு தயவு செஞ்சு யாரோட வாழ்க்கையும் கெடுக்காதீங்க. இது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். ஏன்னா இந்த மெட்ராஸ் ஹைகோர்ட்டை பற்றின ஒரு முன்னெச்சரிக்கையாக இந்த விஷயங்கள் இப்படி தான் இருக்கும் அப்படின்றது தெரிஞ்சிருச்சுன்னா கூட அப்ளை பண்ணுறவங்களோட எண்ணிக்கை கம்மியாகிறத விட இந்த மாதிரி போயிட்டு ரிசைன் பண்ணுறவங்களோட எண்ணிக்கை கம்மியாகும். நீங்கள் வேலை செய்யுங்க, யாரையுமே செய்ய வேணாம், யாரையுமே அப்ளை பண்ண வேணான்னு நான் சொல்லலை. போனேன், எனக்கு பிடிக்கல, ரிசைன் பண்ணுறேன்னு சொல்கிறீங்களா, அதுதான் ஏற்றுக்க முடியல. ஸோ தயவு செஞ்சு அந்த மனநிலை, அதாவது எனக்கு பிடிக்கலன்னா நான் வந்துடுவேன் அப்படிங்கிற ஒரு மனநிலையில் இருக்கிறவங்க கோர்ட்டு ஜாபுக்கு அப்ளைவே பண்ணாதீங்க. அது நோட்டிஃபிகேஷன் வந்தாலும் சரி, வரலைனாலும் சரி, தயவு செஞ்சு யாரும் அப்ளை பண்ணிடாதீங்க. அப்படி அப்ளை பண்ணுறேன், இல்லை நான் போயிடுவேன் அப்படின்னு நம்பிக்கை இருந்துச்சுன்னா தாராளமாக வேலை செய்யுங்க. வேலை யாரையும் செய்ய வேணான்னு சொல்லலை, யாரும் இந்த வேலைக்கு போக வேணான்னு சொல்லலை. பட் மனநிலையை மாற்றிக்கிட்டு நீங்கள் தாராளமாக வேலைக்கு போகலாம். ஸோ நான் சொல்ல வர விஷயம் அப்படின்றது இதுதான். மேபி புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இதில் வேறு ஏதாவது நீங்கள் ஒரு கேண்டிடேட்டாக வேறு ஏதாவது சொல்லணும் அப்படின்னா தாராளமாக கமெண்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். தேங்க்யூ.